பாவிகளா பேக் வீல்ல சுத்தமா யாரும் இல்லைங்க. பஞ்சரா நான் தெரியல. பஞ்சர்னா நீங்க தொலைஞ்சோம். பாவிகளா டேய் பைபாஸ் வந்து மாட்டிக்கிட்டேனே. பக்கத்துல பஞ்சர் கடை இருக்கா என்ன? 2 மைலுங்களா? அதாவது 2 கிலோமீட்டர் போனீங்களா என்கிட்ட? ப்ரோ பக்கத்துல பஞ்சர் கடை இருக்குங்களா? எவ்வளவு தூரம் ப்ரோ? என்ன சொல்றது இதெல்லாம் வந்து என் நேரம் மால்ல எனக்குனே இப்படி வருதான்னு தெரியல. எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்றுறாங்களா? வெயிட் பண்ணுங்க நம்ம கொஞ்சம் ஒரு ரெஸ்ட் எடுத்துக்கோ. ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துட்டு போலாம். அப்படி வண்டி தள்ள முடியல, அவ்வளோதான் தள்ளிட்டு வந்தது. இப்போ நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ட்ராவல் அண்ட் மோட்டோ விளாக் வீடியோ போட்டுட்ருக்கோம். ஸோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹே காய்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 11:50. ஸோ இன்னைக்கு நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, நான் படித்த காலேஜுக்கு போயிட்டு இருக்கேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி சர்டிஃபிகேட் வாங்குறதுக்காக போயிட்டு இருக்கேன். காலேஜ் முடிச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 years ஆகுது. காலேஜ் முடிஞ்சே பார்த்தீங்கன்னா ஒரு 1 yearல வாங்கியிருக்கணும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா எல்லாம் மீட் பண்ணலாம். ஸோ ஒன்றா மீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒன்றா போய் சர்டிஃபிகேட் வாங்கிக்கலாம்னு சொல்லி சொன்னானுங்க. நானும் வெயிட் பண்ணி பார்த்தேன், வர மாதிரி தெரியல. வாங்கி வச்சுக்கிட்டா யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் மட்டும் இப்போ கிளம்பிட்டேன். காலேஜ் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து காலேஜ் பஸ்ஸில் போயிட்டு காலேஜ் பஸ்ஸில் வரதான். ஸோ இந்த என்ஜாய்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மிஸ் பண்ணிட்டேன். எனக்கு இது ரொம்ப நாள் ஆசை என்னன்னா, காலேஜில் பார்த்தீங்கன்னா நான் படித்த காலேஜில் பார்த்தீங்கன்னா பைக்லாம் போனதே கிடையாது. ஸோ பைக்கில் போயிட்டு ஒரு என்ட்ரி போடுவோம்னு சொல்லிட்டு ஒரு ஆசை வேறு. ஸோ அதான் பைக் எடுத்து கிளம்பியாச்சு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மழை தெரியும்னு நினைக்கிறேன். என்னோட வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். காலேஜ் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு இன்ட்ரெஸ்ட்னு வச்சுக்கோங்க, பசங்களோட சேர்ந்து பண்ணிட்டு இந்த சிறுமலைக்கு வருவோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் மேலாம் போக மாட்டேன், ஏன்னா எனக்கு வந்து ஹைட்னா ரொம்ப பயம். ஸோ என்ன பண்ணுவேன், பசங்க மட்டும் மேலே போயிட்டு வருவானுங்க. நான் கரெக்டாக ஞாபகம் வந்துச்சு. ஸோ அதெல்லாம் ஒரு மறக்க முடியாத நினைவுகள் அதெல்லாம். ஆனால் செம்ம அட்ராசிட்டி இங்கே காலேஜ் படிக்கும்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ, அதெல்லாம் ஒரு வேற ஒரு லைஃப். அதெல்லாம் என்ன சத்தம் வருது பார்ப்போம். பாவிகளா பேக் வீல்ல சுத்தமாக யாரும் இல்லைங்க. நேற்று யார் பிடிச்சேன் பார்ப்போம். அப்புறந்தே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சத்தம் வந்துட்டு இருந்துச்சு. பஞ்சரா நான் தெரியல. பஞ்சர்னா இன்னைக்கு தொலைஞ்சோம். நடு பைபாஸில் மாட்டிக்கிட்டோம். ஆமாங்க சுத்தமாக காற்று இல்லை. பாவிகளா டேய் இப்படி பைபாஸ் வந்து மாட்டிக்கிட்டேனே. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12. இதுக்கு மேலே வண்டி ஓட்ட முடியாது. காய்ஸ் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா வண்டி பஞ்சர் போல பைபாஸில் மாட்டிக்கிட்டேன். இதை பாருங்க, பக்கத்தில் பஞ்சர் கடை இருக்கான்னு தெரியல. ஸோ நம்ம யார்ட்டையாவது வந்து ஹெல்ப் கேட்டு பார்ப்போம். பஞ்சர் கடை எங்கே இருக்குன்னு தெரியல. அப்படி எதுவும் ஹெல்ப் கிடைக்கலன்னா ஃப்ரெண்டுக்கு தான் கால் பண்ணணும். ஐயா பக்கத்தில் பஞ்சர் கடை இருக்கான்னு? 2 மைலுங்களா? அதாவது 2 கிலோமீட்டர் போனீங்களா என்கிட்ட? பக்கத்தில் எதுவுமே இல்லைங்களா? இந்த சைடு எது இருக்குங்களா ஐயா? 4 கிலோமீட்டருங்களா? ஓ சரிங்க ஓகேங்க. 2 கிலோமீட்டர் போகணும்னு சொல்லி சொல்கிறாங்க ஐயா. ஸோ இங்கிட்டு போனால் 4 கிலோமீட்ரு. ஸோ வண்டி 2 கிலோமீட்டர் தாங்குமான்னு தெரியல. ஆக்சுவலி 1 மணிக்கெலாம் போகலன்னா கண்டிப்பாக இன்றைக்கும் நம்ம சர்டிஃபிகேட் வாங்க முடியாது. பாவிகளாடி மொட்டை வெயில அப்படி வந்து மாட்டிக்கிட்டேனேடா. என்ன சொல்றது இதெல்லாம் வந்து என் நேரம் மால்ல எனக்குனே இப்படி வருதான்னு தெரியல. எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்றுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டறதுலயே வந்து பஞ்சு பண்றீங்க? வெயிட் பண்ணுங்க, நம்ம ஃப்ரெண்டு கூப்பிடுவோம். ராஜா கேக்குதா? எங்க இருக்க? மகால்லையா? சரி இங்க வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு. இங்க பைபாஸ்ல மாட்டிக்கிட்டேன். கரெக்டா ரங்கமலை கிட்ட. இல்ல காலேஜ்ல அது சர்டிபிகேட் வாங்குறதுக்காக போனேன். பக்கத்துல பஞ்சர் கடை கேட்டா அது 1 கிலோமீட்டர் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. சரி நான் அப்படி எதுவும் பாக்குறேன். அப்படி எதுவும் ஹெல்ப் கிடைக்கலாம் உனக்கு நான் அப்படி வேணா கால் பண்றேன். எது வர முடியுமா? பக்கத்துல கடை இல்லைன்னா பாக்குறேன் போயிட்டு. ப்ரோ பக்கத்துல பஞ்சர் கடை இருக்குங்களா? எவ்வளவு தூரம் ப்ரோ? ஆமா சோப்பு அந்த போர்டுங்களா? எந்த சைடு ப்ரோ? அங்கே பக்கத்துல லெஃப்ட் சைடுங்களா? ஆமா ஓ ஓகே தேங்க்ஸ் ப்ரோ தேங்க்ஸ். ஆனால் இங்கேருந்து என்ன பண்ணுற தள்ளிட்டு தான் போய் ஆகணும். நேற்று தான் பார்த்தீங்கன்னா பேக் வீல் வந்து சுத்தமாக யார் இல்லைன்னு சொல்லிட்டு யார் பிடிச்சேன். ஸோ யார் பிடிச்சோம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக யாரும் இல்லை. இப்போ கடையில் விட்டால் தான் தெரியும் பஞ்சரா இல்லை இல்லையான்னு. ஏதோ நார்மல் வண்டினா கூட பரவாயில்ல தள்ளிட்டு போயிடலாம். இது பார்த்தீங்கன்னா என்எஸ் வேறையா? ஸோ டேங்கே பார்த்தீங்கன்னா செம்ம வெயிட்டாக இருக்கும். இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா மேடு வேற தள்ள முடியல. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12:10. நடு பைபாஸில் தேவையா எனக்கு? ஐயோ பாருங்க மணி 12:35. இது எடுத்துட்டு ஒரு நம்ம இவ்வளோதான் தள்ளிட்டு வந்துட்டோம். அவ்வளோதான் பக்கத்தில் வந்தாச்சு போல. இங்கேயும் பஞ்சர் கடை இல்லைன்னா அவ்வளோதான் ஜோலி முடிஞ்சிச்சு. ஆக்சுவலி இது எப்படி இருக்குண்ணா, காலையிலே வீட்டில் சொன்னானுங்க வண்டியெல்லாம் போகாதரா இந்த மொட்டை வெயிலன்னு சொன்னானுங்க. நான் தான் அவங்க பேச்சை கேட்காம அவசரப்பட்டு வந்தேன். சாமி இது மாதிரி நடக்க முடியலடா. வெயிட் பண்ணுங்க நம்ம கொஞ்சம்
அது ரெஸ்ட் எடுத்துக்கோ, ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம். அப்படி வண்டியை தள்ள முடியல, அவ்வளோதானே தள்ளிட்டு வந்தது. நீங்கள் பாருங்கள், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டருக்கு மேலே தள்ளிட்டு வந்திருப்பேன். ஸோ இன்னும் கடை வந்த பாட தெரியல. ஐயா, இங்கே பஞ்சர் கடை எங்கேயா இருக்குது? வேப்பமரங்களா? பையனில் வந்து பஞ்சர் கடைக்கு வந்துட்டோம். ஸோ கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 ஆச்சு. இதுக்கு மேலே காலேஜ் போன மாதிரி தான். நீ யார் முடிஞ்சில் முடிச்சுனே தெரியல. ஸோ இன்னைக்கு நாள் வேஸ்ட்டு. பஞ்சர் ஓட்டிட்டு அப்படி வீட்டுக்கு கிளம்பலாம்.